ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு V++. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இனிமேல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது பிரீத்தி கம்பெனியோட ப்ளூ ஃப்ளேம் ஸ்பார்க்கிள் பவர் டியூவோ அப்படின்ற கேஸ் ஸ்டவ்வை பற்றி தான். இது நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரீத்தி கம்பெனி அப்படின்னாலே பிராண்டட் தான். நம்ம மிக்ஸி அப்படின்னு சூஸ் பண்ணுறப்ப மேக்ஸிமம் நிறைய பேர் சூஸ் பண்ணுறது பிரீத்தி தான். இப்போ பாப்பா 2 பேரும் அன்பாக்சிங் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்பெஷல், இப்போ நம்ம வாங்கியிருக்க அடுப்போட ஸ்பெஷல் வந்து அந்த பவர் பர்னர் தான். ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கவே ஷோரூமில் இது மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தனித்துவமாக தெரிஞ்சது. அதனால் நான் இதை ப்ரிஃபர் பண்ணி இதை வாங்கினேன். இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா தென்காசியில் பர்ச்சேஸ் பண்ணது. நிறைய ஷோரூமில் பார்த்துட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணது. ஆனால் எல்லா ஷோரூம்லேயும் மேக்ஸிமம் தென்காசியை பொறுத்த வரைக்கும் விடியமும் பிரீத்தியும் நிறைய வச்சுருக்காங்க. ரெண்டுத்துலேயுமே நிறைய மாடல்ஸ் போட்டிருக்குறாங்க. நிறைய மாடல்ஸ் போட்டிருந்தாலும் ரெண்டுத்துக்குமே ஒரே மாடல் பார்த்தோம்னாலும் கம்பேர் பண்ணாலும் ரேட் வந்து வேரி ஆகுது. அப்புறம் ரெண்டுமே நல்லா தான் இருந்தது, பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. ஷோரூம்லேயுமே ரெண்டுமே ரொம்ப நல்ல குவாலிட்டி அப்படின்னு தான் சொன்னாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் பிரீத்தியை கொஞ்சம் நல்லா ஹைஃபையாக காட்டினாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரே ஒரு கடையில் ஒன்று தான் இருந்துச்சு. இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பவர் பர்னர் வித் ஸ்வில் ஃப்ளேம், எக்ஸ்டெண்டபிள் லெக்ஸ், ட்ரைபாட் மிக்சிங் சாம்பர், தென் அண்ட் காட் ஜெட், ISI சர்டிஃபைட். இதெல்லாம் இதோட ஃபீச்சர்ஸ். தென் கியர் கைடட் பவர் பர்னர் வித் ஸ்வில் ஃப்ளேம், 72% தெர்மல் எஃபிஷியன்சிங்கிறது இதோட ஸ்பெஷல். இந்த பர்னருங்கிறது தான் இதோட பவர் பர்னருங்கிறது தான் இதோட ஸ்பெஷலே. நம்ம வாங்கின அடுப்போட ஸ்பெஷலே இது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு கடையில் தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. இந்த அடுப்புக்கு 2 year ப்ராடக்ட் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ், வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. 5 year வாரண்ட்டி ஆன் கிளாஸ் அண்ட் பர்னர்ஸ், அதையும் சொல்கிறாங்க. பாருங்கள், அடுப்பு ரொம்பவே நல்லா இருந்தது, பார்க்க ரொம்ப லுக்காக இருந்தது. இதுக்கு வந்து சின்ன சின்ன பாத்திரங்களை வைக்கிறதுக்காக இது தனியாக கொடுத்துருந்தாங்க. ஸ்பார்க்கிள் பவர் டியூவோ இதுதான் நம்ம மாடல். நம்ம எடுத்துக்கிறது பிரீத்தி ப்ளூ ஃப்ளேம். இதில் ஸ்பார்க்கிள் பவர் டியூவோ இதுதான். இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா GTS, அதாவது கிளாஸ் டாப் ஸ்டவ் 403 இதோட நம்பர். MRP ரேட் பார்த்தீங்கன்னா 11,000 சம்திங், கிட்டத்தட்ட 12,000 போட்டிருந்தாங்க. ஆனால் குறைச்சி தான் தந்தாங்க. ஆனால் GST ரேட்டு தான் கூட இருந்தது. இது பார்த்தீங்களா, இந்த பிளேட் கொடுத்துருந்தாங்க. அடுத்து இந்த பர்னர் தான் ஸ்பெஷல் சொன்னேன். இந்த பிளேட் வந்து 2 கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து ஃபிக்ஸ்டு, இன்னொன்று வந்து ரிமூவபிள். ஸோ நமக்கு வந்து க்ளீனிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இதோட ஷேப்புமே நல்லா இருந்தது. வைக்கிறதுக்கு டக்குன்னு வந்து இது வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. இதை வந்து எதுக்குனாலும் நம்ம வச்சுக்கலாம். சின்ன சின்ன பாத்திரங்கள் நம்ம வைக்கிறப்ப நம்ம வச்சுக்கிறதுக்காக அது கொடுத்துருந்தாங்க அந்த ஸ்டாண்டு. தென் இது வந்து நார்மல் பர்னர், அது 2 சைடையும் ஃப்ளாட்டாக இருந்தது. நடுவில் உள்ளது வந்து நார்மல் பர்னர், நம்ம எப்பொழுதும் யூஸ் பண்ணுறது தான். இதில் பார்த்தீங்கன்னா do not place hot pans on the glass surface and do not drop any heavy objects on the glass surface. அதாவது எந்த ஒரு பெரிய ஹெவி ஆப்ஜெக்டையும் நம்ம அதில் வைக்கக்கூடாது. ஹாட் பேன்ஸாக வைக்கக்கூடாது. நான் வைப்பேனான்னு தெரில, ஆனால் பத்திரமா வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து இது அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு, க்ளீனிங் பர்பஸ்க்காண்டி பண்ணியிருக்காங்க. இது மேக்ஸிமம் எல்லா கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்லையுமே இந்த ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி 2 இதையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நல்லா கையை விட்டு நம்ம க்ளீன் பண்ணுற அளவுக்கு நல்லாவே இருக்குது. திருப்பி நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த அடுப்புக்கும் இதை கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்திங்களா அந்த நாபு, அது ஸ்பெஷலாக இருந்தது. கேஸ் வந்து ரொம்ப மிச்சம் பண்ணும், அதான் இந்த அடுப்போட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாங்க. 20% பவர் சேவிங் அப்படின்னு சொன்னாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஸ்வில், அதாவது திருகி அடிக்கும். பாப்பா 2 பேருமே வச்சுட்டாங்க. ஒரு அடுப்புக்கும் இன்னொரு அடுப்புக்கும் நல்லாவே டிஸ்டன்ஸ் இருந்தது, இடிக்காது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.